நீண்ட நாட்களாக இருக்கிற நெஞ்சு சளி, வறட்டு இருமல் போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம சித்த மருத்துவத்தில் முத்துச்சிப்பி பர்பம்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை மருந்து இருக்கு. அந்த மருந்தை 400 மில்லிகிராம் அளவு எடுத்து வெண்ணெயிலையோ அல்லது நெய்யிலையோ கலந்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளிலாம் சீக்கிரமே வெளியேறிடும். வறட்டு இருமல் படிப்படியாக குறையும். இந்த மூலிகை மருந்தை நம்ம தமிழக அரசே டாம்கால்ங்கிற கம்பெனி பெயரில் தயாரிக்கிறாங்க. டாம்கால்னா தமிழ்நாடு மெடிக்கல் பிளான்ட் ஃபார்ம்ஸ் அண்ட் ஹெர்பல் மெடிசன் கார்ப்பரேஷன் லிமிடெட். இந்த மருந்தை சென்னை அரும்பாக்கத்தில் இருக்க டாம்கால் அலுவலகத்திலேயே நேரடியாக நீங்கள் வாங்கிக்கலாம். சென்னையில் இல்லாமல் மற்ற ஊரில் இருக்கவங்க கவலைப்பட வேணாம். இந்த மருந்து எல்லா சித்த மருந்து கடைகள்லேயும் நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். விலையை நினச்சி பயப்படாதீங்க. நம்ம தமிழக அரசே நடத்துறதால எல்லா மருந்துகளும் 100 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்கும். எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்பி பயன்படுத்தலாம்.